நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா axial flow compressor பத்தி பார்க்க போறோம். This is Professor R. Sureന്ദ്ரன் from Government College of Technology. I am having Sherina as a technical champion for this session. So axial flow compressor எதுக்கு எங்க அப்ளை பண்றாங்க? In aircraft and gas turbine due to low frontal area. The axial flow compressor-னாலே சிறப்பம்சம் வந்து low frontal area அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு it is used for high mass flow rate. High mass flow rate. work done-க்கு ஃபார்முலா என்ன? CBL CW2 minus CW1 nm, where CW1 is whirl component of velocity at inlet and CW2 is whirl component of velocity at outlet and CB1 is mean velocity at entrance or exit. ஸோ இதான் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா இட் இஸ் அ சேஞ்ச் இன் விரல் காம்பனன்ட் இன்டு பிளேட் வெலாசிட்டி சொல்றாங்க, அவ்வளவுதான் சொல்றாங்க. டிகிரி ஆஃப் ரியாக்ஷனுக்கு என்ன ஃபார்முலா? Pressure rise in rotor blade by pressure rise per stage. That is equal to 1 minus CW2 by 2C2ன்றாங்க. axial flow compressor-ல வந்து டிகிரி ஆஃப் ரியாக்ஷன் வந்து 0.5 சொல்றாங்க, 50% வந்து ப்ரிஃபரபிள் சொல்றாங்க. இல்ல கீ பாயிண்ட் ஃபார் axial compressor வந்து என்னென்னலாம் சொல்றாங்க? Design of blade based on aerodynamic theory. blade டிசைன் பண்ணும்போது aerodynamic theory-ய ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாங்க. Blade shape is in aerofoil. blade shape வந்து aerofoil shape-ல தான் இருக்கும்னு சொல்றாங்க. Radial blades used in turbojet and spacecraft application. So radial blade வந்து turbojetலயும் spacecraft application-லயும் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. pressure ratio in radial is less than that of Centrifugal. pressure ratio in centrifugal அப்படின்றாங்க. ஸோ வந்து இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ரேடியல் வந்து இப்போ ஆக்சியலில் வந்து இது ரேடியல் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது லெஸ் தென் சென்ட்ரிஃபியூகல். எஃபிஷியன்சி கர்வ் ஆஃப் ஆக்சியல் அண்ட் சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர் போடும்போது ஆக்சியல் வந்து மேலே போகுது, சென்ட்ரிஃபியூகல் வந்து கீழே வருது. ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரிஃபியூகல் தான் ஜெயிக்கிறான், ஆக்சியல் தோத்துடுறான். அப்புறம் ஆக்சியல் ஜெயிக்கிறான், சென்ட்ரிஃபியூகல் தோற்று போயிடறான், அப்புறம் ஆக்சியல் தோற்று போகிறான், இது பண்ணுறான். ஸோ ரெண்டுமே வந்து ஒரு பெல் கர்வ் மாதிரி வருது. ஸோ எப்படி வருதுன்றதை அப்சர்வ் பண்ணலாம். அடுத்து சர்ஜிங் அப்படின்னா என்ன? Surging occurs at less mass flow rate. choking எப்ப நடக்கும்? Choking maximum flow rate in compressor. எப்பலாம் maximum flow rate in compressor choking நடக்கும். surging வந்து occurs at less mass flow rate. அடுத்து stalling அப்படினா என்ன? Aerodynamic separation of breakaway of flow from the plate profile. So plate profile இப்படி இருக்குனா அதை விட்டுட்டு அப்படியே deviate ஆகி போறது வந்து stalling சொல்லுவாங்க. It is not able to follow the blade profile na stalling. Important note என்ன? In axial flow compressor, stalling is a local phenomenon while surging affects the entire compressor. Surging நடந்தா மொத்த பாதிப்பு, ஸ்டாலிங்னா சேதாரம் கம்மி தான், சர்ஜிங்னா முழுசா சேதாரம் ஆயிடுன்றாங்க. அடுத்தது pressure ratioக்கும் mass flow rateக்கும் ஒரு கிராஃப் போட்டுருக்கா, அந்த கிராஃப்ல என்ன புரியுது? Pressure ratio இப்போ நமக்கு என்னன்னா எப்படி பார்க்கணும் அப்படின்னா இப்போ இங்க இருந்து பார்க்கறோம். ஸோ இங்க choking இந்த இடத்துல இங்க பாத்தீங்கன்னா இந்த இங்க இருந்து இது வரைக்கும் இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் ஸ்டேபிள் ஃப்ளோ சொல்கிறாங்க. இது யூஸ்ஃபுல் ஆப்ரேட்டிங் கண்டிஷன். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக இந்த இடத்துல சர்ஜிங் அன்ஸ்டேபிள் ஃப்ளோ அப்படின்றாங்க. ஸோ இந்த கோட்டுக்கு இந்த கிராஃபுக்கு வெளியில் வந்து சோக்கிங் அப்படின்றாங்க. ஸோ சோக்கிங், சர்ஜிங், அப்புறம் யூஸ்ஃபுல் ஆப்ரேட்டிங் கண்டிஷன் தான் இங்கே இது பண்ணுறாங்க. இந்த பீன்ற பாயிண்ட் வந்து மேக்ஸிமம் ப்ரெஷர் ரேஷியோ பாயிண்ட் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்படியே என்ன பண்ணுவோம்னா மாஸ் ஃப்ளோ ரேட்டை கம்மி பண்ணிட்டே இது பண்ணிட்டே போகும்போது கம்மியாகும் போது இந்த பர்டிகுலர் இடத்துல சர்ஜிங் ஆகிடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ப்ரெஷர் ரேஷியோ வந்து இந்த இடத்துல சர்ஜிங் அன்ஸ்டேபிள் ஃப்ளோ நடக்கும், இங்கே மேக்ஸிமம் ப்ரெஷர் ரேஷியோ நடக்கும், இங்கே வந்து சோக்கிங் டின்ற பாயிண்ட்ல வந்து சோக்கிங் ஆக்சுவல் மாஸ் ஃப்ளோ ரேட் அங்கே அதுதான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கிராஃப்ல இருந்து நம்ம சில டீட்டெயில்ஸ் கற்றுக்கிட்டோம். இப்போ நான் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சுவல் ஃப்ளோ கம்ப்ரஸரை பற்றி சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டோம் சரினாக்க